வணக்கம், நான் அருண் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம அண்ணனோட ஃப்ரெண்டோட கடைக்கு முத்துமாரி அண்ணன் கடைக்கு வந்திருக்கோம். அண்ணன் அந்த நிற்கிறாங்க பாருங்கள். இவங்க தான் அவங்க. இந்த அண்ணன் தான் பலகாரம் போட்டு கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஸ்வீட்டு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவருங்க ஆல்ரெடி லட்டு போட்டிருக்காங்க, ஒரு ஆர்டர் கொடுக்கவும் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஒரு இதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பேனியாவுக்கு அண்ணன் வந்து மாவு வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பாருங்கள், அண்ணன் மாவு வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத. அண்ணன் நம்பரும் பேரும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி என்ன ஸ்வீட் வேணும் எப்போ வேணும்னு சொன்னீங்கன்னா அண்ணன் வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. அண்ணன் போட்ட லட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சாப்பிட்டு பார்த்தோம். நான் போனோடனே அங்கே லட்டு இருந்துச்சு, லட்டு எடுத்து சாப்பிட்டேன். இந்த அண்ணன் லட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அண்ணன் தான் எங்கள் ஊர் கடைக்கு நிறையா கடைக்கு லட்டு போட்டு சப்ளை பண்ணுறாங்க. இந்த அண்ணன் லட்டை வந்து நான் ரொம்ப பிடிக்கும், அதனால் வீட்லேயும் வாங்கி வச்சு நான் சாப்பிடுவேன். இந்த லட்டு நான் சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களில் நிறையா பேர் ஆன்லைனில் பலகாரம் ஆர்டர் பண்ணலான்னு நினைப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் அந்த அண்ணனோட கான்டாக்ட் நம்பரு, பேர், அட்ரஸ்ஸு எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். வேணும் அப்படின்னா அந்த அண்ணனை டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி என்ன வேணும் அப்படிங்கிறத ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க அண்ணன்கிட்டே நம்ம டீட்டெயில் எல்லாம் கேட்கலாம். இப்போ நான் போடுறது வந்து பேனியா அப்படின்னா ராஜா பொய் சொல்லுவாங்க. சரி சரி. இது வந்து மதுரை சைடு நல்லா ஃபேமஸ். இது என்னென்ன ஸ்வீட்லாம் பண்ணுவீங்க? அம்மா வந்து லட்டு, ஜிலேபி, இந்த பேனியா ஐட்டம் இது வந்து ரெகுலராக போடுறது. ஆர்டர் கேட்டாங்கன்னா பால்சா போட்டு கொடுப்போம், அல்வா போட்டு கொடுப்போம், லட்டு ஜிலேபி ஆர்டர் போட்டு கொடுப்போம். இதனால் வந்து முறுக்கு அதிரசம், இதெல்லாம் வந்து கல்யாண ஆர்டரு, அப்புறம் வந்துட்டு விசேஷங்களுக்கு, திருவிழா விசேஷங்களுக்கு, இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பாங்க. கடைக்கு இதுக்கெல்லாம் கேட்டால் கடைக்கு நம்ம இந்த போகிற இப்போ வீட்டில் இருந்தாலும் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ என்னன்னா வந்து அவங்க வாங்கிட்டு போயிட்டு அவங்க ஒரு அமௌண்ட் வச்சு வைக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறாங்க. வீட்டில் இருந்து ரொம்ப இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, வாங்கிட்டு போயிட்டு அவங்க ஒரு கமிஷன் வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி போட்டு கொடுப்பீங்க. ஆமாம். அது எப்படி அவங்க கேட்குற மாதிரி பேக்கிங் பண்ணிடுவீங்களா இல்லை மொத்தமாக கொடுத்து அவங்க பேக்கிங் பண்ணி? இல்லை, அவங்க எப்படி கேட்குறாங்களோ, ஜூஸில் கேட்டாலும் சரி இல்லை பேக் பண்ணி கேட்டாலும் சரி, அதெல்லாம் நம்ம கொடுத்துருவாங்க. செஸ் வந்து நம்ம ஐப்பகல் மண்டல பூஜை நடக்குங்களா, அதை தொடர்ந்து 3 வருஷம் தான் போட்டு கொடுத்துருக்கோம். அது மாதிரி வைரங்கோயில் அந்த மண்டபடி நடக்குங்களா, அதுக்கு நம்ம தான் போடுவோம். அது மாதிரி வந்து திருவிழா விசேஷங்கள் 10 நாள் மண்டபடிக்கு அது வந்து அண்ணன் மண்டபடி யார் வைக்கிறாங்களோ அவர் வந்து நமக்கு ஆர்டர் கேட்பாங்க, அது போட்டு கொடுத்துருவோம். அப்புறம் வந்துட்டு இந்த கல்யாணம், அதுக்கு சீர் வரிசைக்கெல்லாம் நம்ம கேட்பாங்க, அதுக்கு வந்து முறுக்கு, அதிரசம், லட்டு அதெல்லாம் ஸ்பெஷலாக போட்டு கொடுத்துருவோம். உதிரியா லூஸில் கொஞ்சமாக கேட்டாலும் கொடுப்போம், மொத்தமாக கேட்டாலும் பண்ணி கொடுப்போம். அது மாதிரி இந்த ஊருக்கு வெளிநாட்டுக்கு போகிறாங்கல்ல, அவங்களும் வந்து நம்மகிட்ட கேட்பாங்க இங்கேருந்து அனுப்புறதுக்கு. அவங்க நீட்டாக பேக் பண்ணி அது மாதிரி நம்ம அனுப்பிச்சு விட்டுருவோம். அது போட்டோன்னா முறுக்கு அதிரசமாக குறைஞ்ச ஒரு 20 நாள் வரை இருக்கும். கிராமம் ஃப்ளைட்டில் கொண்டு போகிறதுக்குலாம் கரெக்டாக இருக்கும். ஃப்ளைட்டை கொண்டு போகிற மாதிரி அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி பக்கத்து ஒரு வெளியூர் அப்படின்னா கொரியர் பண்ணிடுவீங்களா, நீங்களே கொண்டு போய் கொடுப்பீங்களா? இல்லை அவங்க வந்து பார்க்கணும்னா நம்ம இங்கேருந்து பார்சல் பண்ணி போடுவோம். பார்சல் இந்த மாதிரி கரூர் போட்டு கொடுத்துருக்கு, கோயம்புத்தூர் போட்டு கொடுத்துருக்கு. அவங்க இங்கே வராங்க, விசேஷம் போகிறாங்க, வாங்கி சாப்பிட்றாங்கல்ல, அவங்க விசேஷம் அவங்களே பார்த்துட்டு அவங்களே வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறாங்க. அதனால் 3-4 ஆர்டர் வெளியூர் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து கரூர், கோயம்புத்தூர் பண்ணி கொடுத்துருக்கோம், திருச்சி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த விசேஷம் தரவாத வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க மூலியமாக அவங்க கான்டாக்டே வருது நிறையா. முறுக்கு எவ்வளோ வரையும் போட்டுருக்கு? முறுக்கா எவ்வளோ ஆகும் கேட்டால் நம்ம இதுவரை அதிகபட்சம் போட்டது 5000 முறுக்கு, அது 5000 அதிரசம் போட்டுருக்கோம். அது மாதிரி தீபாவளி டைம்லாம் வந்து நிறையா நிறையா போட்டு. இந்த தீபாவளிக்கெல்லாம் 10 முறுக்கு 15 முறுக்குலாம் தனித்தனியாக கேட்பாங்க. அது 10 முறுக்கு 15 முறுக்கு கேட்குறவங்களும் கொடுக்குறோம். மொத்தமாக 150 500 முறுக்கு இந்த மாதிரி கேட்குறவங்க போட்டு கொடுக்குறோம். தீபாவளிக்கு ஒரு 3 நாள் முன்னாடி அவங்க ஆர்டர் பண்ணிடுவோம். ஆர்டர் பண்ணிட்டால் அந்த அளவுக்கு நம்ம போட்டு வச்சுருவோம். அடுத்த வாரம் வேணும்னா இப்போ சொல்லணும். அடுத்த வாரம் வேணும்னா அவங்க 2 நாள் 3 நாள் முன்னாடி சொல்லி, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வேணும்னா இப்போ சொல்லணும். செவ்வாய்க்கிழமைனா அவங்க சனியார் கூட சொல்லினா போதும். அது அவங்க சொல்கிற குவான்டிட்டியை பொறுத்து இருக்குது. இப்போ 500-1000னா ஒரு நாளில் போட்டு கொடுத்துருவாங்க. சில பேர் வந்து 2000 முறுக்கு 2000 அந்த மாதிரி கேட்பாங்க. அதனால் 2 நாள் டைம் தேவைப்படுது.
ஏன்னா சார் பேக்கிங் பண்ணி கேட்பாங்க. பேக்கிங் வந்து பெரிய வேலையாக இருக்கும் நமக்கு. ரூல்ஸில் கேட்டாங்கன்னா ஒன்றும் தெரியாது, நமக்கு அப்படியே பேக் பண்ணி கொடுத்துருவோம். பாக்ஸில் போட்டு கொடுத்துருவோம். சில பேர் வந்து 2 பீஸாக பேக் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. அதே எப்படின்னா அந்த கல்யாண விசேஷத்துக்கு வந்து இது கொடுப்பாங்கல்ல, மொய் கொடுப்பாங்க, மொய் பை கொடுப்பாங்க. சில பேர் இது தாம்பளை பை அது கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஒவ்வொரு பேக்கிங் கேட்பாங்க. எனக்கு 2 போட்டு கொடுங்க, 1 போட்டு கொடுங்க. இல்லை பேக்கிங் எல்லாமே சேர்த்து நம்ம சார்ஜ் பண்ணி போடணும். ஒரு 50-100 பேக்கிங்னா நமக்கு அது கேட்க மாட்டோம். ஒரு 500-1000 இந்த மாதிரி பேக்கிங் பண்ணுவோம். பேக்கிங் சார்ஜ் தனியாக போட்டுருவோம். சரி, 50 இந்த 10 20 30 அப்படி கேட்கலாம். 50க்குள்ளே கேட்டாங்கன்னா நம்ம பேக்கிங் சார்ஜ் கிடையாது. அதுக்கு மேலே போனாங்கன்னா பேக்கிங் சார்ஜ் போட்டுருவோம். என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து 99 44 77 61 18. என் பேர் வந்து முத்துமாரி. என்னோடய அட்ரஸ் வந்து பெரியார் நகர், தெம்மாப்பட்டு பெரியார் நகர் சொசைட்டி பக்கத்தில், மஞ்சாத்தோட்டு ரோடு, திருப்பத்தூர் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். இப்போ ஆர்டருக்கு தான் வந்திருக்கான் அண்ணன். ஆல்ரெடி லட்டு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ பூந்தியும் இது என்னதுன்னு, இது வந்து பேனியா. பேனியா. இது வந்து பேர் இன்றைக்கி தான் நான் கேள்விப்படுறேன். அண்ணன் போடும்போது தான் பார்க்குறேன். அதனால தான் பேர் டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அதனால் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ணன்ட்ட சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக டிஸ்கவுண்ட் பண்ணி அண்ணன் போட்டு கொடுப்பாங்க உங்களுக்கு. அண்ணன் நம்பரு, பேர் எல்லாம், அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து அண்ணன் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுவாங்க நம்ம சேனலில், அதுலேயும் பார்த்துக்கோங்க.